அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு டெலிஷியஸ் டேஸ்டி ஃபுட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பாப்கார்ன் சிக்கன். வீட் ஃப்ளார் வச்சு எப்படி நம்ம கோட் பண்ணி ஃப்ரை பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: அரை டீஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சர்க்கரை, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 சிட்டிகை மஞ்சத்தூள். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் தயிர், எலும்புச்சம்பழம், 1 டீஸ்பூன் சோயா சாஸ், கார்ன்ஃப்ளவர், 250 கிராம் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு பவுல் எடுத்துக்கங்க. அதில் இந்த சிக்கனை நம்ம போட்டுடலாம். சிக்கன் பீசஸ் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கங்க. இப்போது இதில் இந்த தயிரை ஆட் பண்ண போகிறோம். அதை நல்லா நம்ம ஃபோர்க் வச்சு அடிச்சிடலாம். தயிர் ரொம்ப கெட்டியான தயிராக இருக்கணும். தயிர் ஏன் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, அது சிக்கனை ரொம்ப சாஃப்ட் பண்ணும், அதுக்காக தான். இப்போது இதில் இந்த மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு அரை எலும்புச்சம்பழம் எடுத்திருக்கேன். இது பிழிஞ்சு விட்டுடலாம். இதில் நம்ம 1 டீஸ்பூன் சோயா சாஸ் எடுத்து ஊற்றிக்கலாம். சோயா சாஸ் ஏன் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும். ரெஸ்டாரண்ட்லலாம் செய்கிற மாதிரியான ஒரு டேஸ்ட்டு தான் இதில் கிடைக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதுலேயே நீங்கள் கரெக்டான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா ஃபுல்லாமே எல்லா சைடும் கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஃபுல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போது இதில் வந்து முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ணணும். இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட். இது போட்டால் தான் சிக்கன் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. நான் 1 டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன் 1/4 கிலோவுக்கு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதிகமாக சிக்கன் எடுத்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து கம்மியாகவே ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம இந்த சிக்கனை ஃபுல்லாமே கோதுமை மாவில் கோட் பண்ண போகிறோம், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கம்மியாகவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை நம்ம ஃப்ரிட்ஜில் 2 மணி நேரம் வச்சிடலாம், நல்லா ஊறட்டும். இப்போது கோட் பண்ணுறதுக்கான மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் அரை கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நம்ம டபுள் கோட் பண்ண போகிறோம், அதுக்காக தான் அரை கப்பு. இதில் 3 சிட்டிகை மிளகுத்தூள் எடுத்துக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சிக்கன் 2 மணி நேரம் ஆச்சு, ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தாச்சு. இப்போ நல்லா ஊறி இருக்கும்.
இதை நம்ம இந்த மாவில் கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒவ்வொன்றா மாவில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க பிளேட்டில். நம்ம கோட் பண்ண உடனே சீக்கிரமாக பொரிச்சிடணும், இல்லைன்னா ரொம்ப உள்ளே ஊறி போயிடும். இப்படி பண்ணுறதுனால தான் வந்து பாப்கார்ன் சிக்கன் அதோட வெளி ஏரியா ஃபுல்லாமே ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மோஸ்ட்டாக கேஎஃப்சியில் வந்து இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. ஆனால் அவங்க வந்து மைதா மாவு வச்சு பண்ணுவாங்க, ஆனால் நம்ம கோதுமை மாவு வச்சு பண்ணுறோம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். நம்ம சைடில் அந்த மாவு தண்ணி ஒரு கப்பில் வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம ஆல்ரெடி கோட் பண்ணி வச்சுருக்க இந்த சிக்கன் பீசஸ் வச்சுக்கலாம். இப்போது இந்த சிக்கன் பீஸ் எடுத்து இதில் டிப் பண்ண உடனே இதில் போட்டு கோட் பண்ணி நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே ஆயிலில் ஃப்ரை பண்ணணும். ஆயில் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். இந்த ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். போன் இல்லாத ஒரு சிக்கன் பீசஸ் இல்லையா, அதனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா இது ஃப்ரை ஆகிடுச்சு. அவுட்டர் ஃபுல்லாமே ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. உங்களுக்கு தெரியுதா, நல்லா கோட் ஆகிருக்கு. அந்த வீட் ஃப்ளார் ஃபுல்லாமே நல்லா கிறிஸ்பியாக அது ஃப்ரை ஆகிருக்கு. பார்த்தாலே தெரியுது இல்லையா? சாப்பிட்டாலே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். சூப்பரான பாப்கார்ன் சிக்கன் யூஸிங் வீட் ஃப்ளார் அருமையாக ரெடி ஆகிடுச்சு. மயோனேஸ், டொமேட்டோ சாஸ் இதெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் கேஎஃப்சியில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இப்போ நான் இதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். வெளியில் ஃபுல்லாமே கிறிஸ்பியாக இருக்குது. ஆயிலை ரொம்ப அப்சர்வ் பண்ணலை. உள்ளுக்குள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாப்கார்ன் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.